Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போற ரெசிபி ஃபிஷ் ஃப்ரை. இதுல எந்த வித மசாலாவுமே நம்ம சேர்க்க போறதில்ல. ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு இன்கிரிடியன்ஸ் மட்டுமே வச்சு சூப்பரான கமகமான ஃபிஷ் ஃப்ரை பண்ண போறோம். வாங்க எப்படி பண்ணலான்றத பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கிலோ மீன் வாங்கியிருந்தேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதோடைய தலைப்பகுதியை குழம்பு வைக்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். பாக்கி உள்ளதை தான் இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இது கூட 1/2 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் நான் மசாலா எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சேர்க்க போகிற ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் மிளகாய்த்தூள் மட்டும்தான். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். அந்த மிளகாய்த்தூள்லேயே மிளகாய், தனியாய், பருப்பு வகைகள், சீரகம், மிளகு, சோம்பு எல்லாமே இருக்கிறதுனால அது ஒன்று மட்டுமே போதும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் இல்லாதவங்க 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதில் நான் இஞ்சி பூண்டு விழுது கூட நான் சேர்க்க போகிறதில்ல. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து 1/2 டம்ளர் தண்ணியில் மட்டும் ஊற வச்சு நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக கரைக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. ஊறினா தான் உப்பு, புளி, காரம் எல்லாமே மீனில் நல்லா ஊறி வரும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தவா இல்லைனா கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. தவா நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு அதிகமாக தேவைப்படாது. 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டுமே போதும். நம்ம ஊற வச்சுருந்த மீன் துண்டுகளை இதில் சேர்த்துக்கோங்க. மீன் ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. ஒரு 5 நிமிஷத்துக்கு வெந்தாலே போதும். சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒரு பக்கத்துக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு மறுபக்கம் திருப்பிக்கோங்க. மறுபக்கமும் ஒரு 2-3 நிமிஷம் வேக வைங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் 2 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. மீன் நல்லா வெந்து வந்துருச்சு. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருந்தது. பாக்கி உள்ள எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஃபிஷ் ஃப்ரை சாம்பார், ரசம் எல்லாத்தோடையுமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும்.